குழந்தைக்கு விக்கல் வந்தா பயப்பட வேண்டாம். இது மிகவும் சாதாரணமான விஷயம். குழந்தை பால் குடிக்கும்போது காற்று வயிற்றுக்குள் செல்லும். அந்த காற்று மேலே டயப்ரம் பகுதியை தூண்டும்போது சுவாச இயக்கம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் விக்கல். சில நேரங்களில் அதிகமாக பால் குடித்தாலும் அல்லது ரிஃப்ளெக்ஸ் இருந்தாலும் விக்கல் வரும். குழந்தைகளுக்கு இது அடிக்கடி வருவது சாதாரணம். வந்தால் என்ன செய்யலாம்? குழந்தையை தோளில் எடுத்து வைத்து மெதுவாக முதுகில் தட்டுங்கள். இதனால் விக்கல் நிற்கும். ஆனால் ஒரு நாளுக்கு மேலாக தொடர்ந்து இருந்தால் கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.